ஹலோ எவ்ரிவான், வெல்கம் பேக் டு சிலோன் சமையல். இன்னைக்கு நாங்கள் சளி இருமல் போன்ற பல நோய்களுக்கு குடிக்கக்கூடிய மாதிரியான ஒரு கொதிப்பால் மிக்ஸ் எப்படி வீட்டிலையே இலகுவ செய்கிற அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து கடைகளில் வாங்குறத விடையும் நீங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு பயமில்லாமல் கொடுக்கலாம். இதுக்கு நான் கொஞ்சமாக அரிசி எடுத்து அதை நல்லாவே கழுவி வறுத்து எடுத்து வச்சு கொண்டிருக்கிறேன். இந்த அரிசியை வறுக்க போக்குள்ள இதுக்கு வந்து கராம்பு, ஏலக்காய், சுக்கு, சாதிக்காய் வத்திரி, அடுத்தது வெள்ளை மிளகு, இஞ்சி எல்லாம் சேர்த்திக்கோங்க. அடுத்தது ஒரு துண்டு பட்டை இதையும் சேர்த்தி இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது மிச்சம் கரிஞ்சிராம வறுத்து எடுத்துக்கொள்ளணும். இப்போ வறுத்ததை நாங்கள் வந்து சூடாறின பிறகு இதை நல்லா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். நீ இப்போ தான் எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் எங்களோட சேனலில் கிவ் அவே ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறோம். நீங்கள் அதுக்கு எங்களோட சேனலை கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இதுக்கு தேங்காயோட முதல் பால் எடுத்திக்கிறேன். அதோட 2 நாட்டு முட்டை சேர்த்து கொள்ளுவோம் அப்படின்னு எடுத்திக்கிறேன். அதோட கருப்பட்டி, இந்த கருப்பட்டியை இது மாதிரி நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இது நல்லா கரைஞ்சி வர டைமில் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கொதிப்பால் மிக்ஸ் இதில் சேர்த்திக்கொள்ளணும். இதில் நான் 2 கரண்டி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. இது நல்ல கொதி வந்த பிறகு இதில் வந்து தேங்காயோட முதல் பாலை சேர்த்திக்கொள்ளணும். அடுத்தது இதில் 2 நாட்டு முட்டையும் சேர்த்தி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னாவே போதும். இதை ஆஃப் பண்ண பிறகு நாட்டு முட்டை சேர்த்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோண்டோட உங்களைய சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.